மற்ற எல்லா நிகழ்ச்சியும் நாங்கள் ரிஹர்சல் பார்த்து தான் மேடைக்கு வருவோம். இது அங்கே இருந்தாக்கள் தள்ளி கொண்டு ஏற்றி நடத்துகிற நிகழ்ச்சி. அப்போ உங்களோட கரவசங்களை வழங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வோம். அதுபோலவே இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற திரு கமல்நாதன் அவர்கள் பல பாடல்களை பாடியிருந்தார். இங்கே உங்கள் கரவசங்களை வழங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வோம். அவர் எனது உச்ச நண்பனும் கூட. சேரம் அவர்கள் எங்களது ஞானதீபம் தொடங்கின நாளில் இருந்து கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்தில் ஒரு 7-8 நிகழ்ச்சியில பாடி வந்தவர். அந்த விதத்தில் அவர்களுக்கு உங்கள் கரவசங்களை வழங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வோம். நிர்மலன் அவர்கள் நமது நிரந்தர பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியின் ஒரு பாடகர் என்று அறிவிக்க வேண்டும். அங்கே உங்கள் கரவசங்களை வழங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வோம். அதுபோலவே திருமதி ஜெயந்தி யோகானந்தம் அவர்களும் தமது இந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியிலே சளைக்காத வந்து கலந்து கொள்பவர்கள். அவர்களுக்கு உங்கள் பாராட்டலை தெரிவித்துக் கொள்ளுமாறு. அடுத்ததாக துணைவியா திருமதி விவேகானந்தன் ஜீவன் அவர்கள் எங்கே உங்கள் கரவசங்களை வழங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக திருமதி சோபாரம் யோ மலர் அவர்கள் இம்முறை வந்து கலந்து சிறப்பித்திருந்தார்கள். அங்கே உங்கள் கரவசங்களை தொடர்ந்து வழங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நாடகம் பரம்பரை நாடகம் நடைபெற இருக்கின்றது. சரி, பரவாயில்ல. இந்த இவ்வளவு மக்கள் இருக்கிறார், உற்சாகம் தருவதற்காக ஆரம்பிங்கள் உங்கள் உற்சாக பாடலை. உயர்ந்த விரோதம் மீண்டும் ஒளிமயமான எதிர்காலம் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. நால்வகை மதமும் 40 கோடி மாந்தரும் வருகின்றார். அந்த நாயகன் தானும் வானிலிருந்தே பூமழை பொழிகின்றார். நால்வகை மதமும் 40 கோடி மாந்தரும் வருகின்றார். அந்த நாயகன் தானும் வானிலிருந்தே பூமழை பொழிகின்றார். மாலை சோடி எங்கள் செல்வி ஊர்வலம் வருகின்றார். வாழ்க வாழ்க கலைமகள் வாழ்க என்றவர் பாடுகின்றார். ஒளிமயமான பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நெறியாளர் செய்வதற்கு ST நாள் நடுகடை மேடை கலைக்கிறேன். அதனை தொடர்ந்து இங்கே பங்கு பெற்று இருக்கின்ற பாடகர்களையும் மேடை கலைக்கிறோம். பாட்டுக்காக வேற மாரி நம்ம எப்படி கேட்டார். நாங்கள் நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே. நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே. நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என்னுள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதானில் வாழ்வில் நிம்மதியேது. இது கடவன் சொன்னது, இதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?